வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு வில்லேஜர் சேனல். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, கையில என்ன வச்சிருக்கான்னு பாத்தீங்கன்னா இதாங்க மரவள்ளி கிழங்கு. இத வச்சு இன்னைக்கு புதுவிதமான டிஷ் செய்ய போறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா மரவள்ளி கிழங்கு கேக் பண்ண போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை ஆல்ல போட்டுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நீங்க போற ஒரு லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கு மோட்டிவேஷனா இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லா இன்ட்ரெஸ்டிங்கா போவோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மரவள்ளி கேக் செய்யறதுக்கு மரவள்ளி கிழங்குல உள்ள தோல் எடுத்துக்கலாம். எப்படி எடுக்கிறதுன்னு பாத்துங்க. மரவள்ளி கிழங்குல உள்ள தோலை எடுத்தாச்சு. இது இப்போ முட்டைக்கோஸ் சீவிர மாதிரி சீவி எடுத்துக்கலாம். இதே மிக்சியில் போட்டு அரைக்கணும். அதனால் இதேமாரி சீவி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும் மிக்சியில் அரைக்கிறதுக்கு. இது மரவள்ளி கிழங்கு எல்லாத்தையும் நல்லா செதுக்கி எடுத்தாச்சு. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மரவள்ளி கிழங்கு கேக் செய்யறதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படும்னு பார்த்துக்கோங்க. மரவள்ளி கிழங்கு அரைச்சி வச்ச மரவள்ளி கிழங்கு போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். சீனி போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பதமான அளவு கிண்டிக்கலாம். வாசனத்துக்காண்டி கொஞ்சோண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு தேங்காய் பூ போட்டுக்கலாம். நல்லா பதமான அளவு வர வரைக்கும் கிண்டிக்கலாம். கலருக்காண்டி நம்ம லைட்டாக ஃபுட் கலர் போட்டுக்கலாம். இது இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. மரவள்ளி கிழங்கு கேக்கு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இந்த மரவள்ளி கிழங்கு கேக்கு வந்து நம்ம இட்லி பானையில் தான் வேக வைக்க போகிறோம். இந்த மாவை தட்டில் அள்ளி வச்சுக்கலாம். இப்போ இதேமாரி நல்லா பண்ணி எடுத்துங்க. இப்போ இட்லி பானையில் தண்ணி ஊற்றியாச்சு. அது மேலே மூடி வச்சுக்கலாம். அது மேலே கேக்கை வச்சுக்கலாம். இது நல்லா ஒரு 20 நிமிஷம் வேகணுங்க. இது மூடி வச்சுக்கலாம். இது 20 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போ நம்ம கேக் வச்சு 20 நிமிஷம் ஆகிட்டு வந்திருக்கானு பார்க்கலாம். அருமையாக வந்துட்டுங்க. இப்போ இதை இறக்கிக்கலாம்.
இப்போ நம்ம ஒரு வழியா மரவள்ளி கிழங்கு கேக் செஞ்சு முடிச்சாச்சு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பரா இருக்குங்க. மரவள்ளி கிழங்கோட டேஸ்டே தனியா தான் இருக்கு. வேற லெவல்ல இருக்குங்க. தேங்காய் பூவும் டேஸ்டா தாங்க இருக்கு. இத்துடன் இந்த வீடியோ முடியுதுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வில்லேஜ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை ஆல்ல விடுங்க. பாய்.